போட்டுரு நான் ஸ்கிரீன் ரெக்கார்ட் போட்டுரு. எனக்கு லாக் ஆகுது. எதுக்கு நம்ம புல்லட் யூஸ் பண்ணோம்? பிஸ்டல் யூஸ் பண்ணோம். யார் ஆமா பாம்பு போட்டது? பாம்லாம் யாரும் போடலடா. நீதான் பாம்பு போட்டீங்களா? பாம்பு போற நீ ஏன் மேல போட்ட ப்ரோ பாம்பு. ப்ரோ ப்ரோ இந்த வண்டி எங்க ப்ரோ ஓடுறீங்க? நல்லா பெருசா வருங்க. பின்னாடி பின்னாடி எனிமி. இங்க கரடி மலை மேலே ஏறி பண்ணதே வேஸ்டா போயிருவோம். ஆள் இல்லாத இதுக்கு நான் வெஜ் பிளாக் பண்ணிருக்கோம்ன்றது. Enemies ahead. பக்கி ஆட்டி மாண்டியோட என்ன போட்டான். பார்த்தேன் அவனை பார்த்தேன் ப்ரோ. யாரும் ஸ்மோக் இருந்தா போடுங்க ப்ரோ. நாக் அவன். அவர் இங்க வாங்க ஸ்மோக் போடுங்க யாரனா. நான் இங்க போட்டேன். அவன் நாக் ஆயிட்டான் ப்ரோ. அவன் எனிமி வந்துட்டான். எனிமி வராம ஏன்னா பைக்ல வரான். நான் தான் அடி வாங்கி சாகுறேன் போல. அவன் சரியா நாக் ஆனான். 2 ஷாட் தான். கார் 98 காடி. ஹெல்மெட் ஃபுல் டேமேஜ். ஹெட் ஷாட் ட்ரை பண்ணிக்கிறேன். வந்துட்டான். எனிமி வரான். ஐயோ இவர் எப்ப காலி பண்ணாங்க டிசிய? நான் அப்படியே கீழ வந்து அவர் கவர்ல இருக்காரு ப்ரோ. நீங்க பேக்கப் கொடுத்துங்க. ஐயோ சே நான் வேற குச்சிட்டு கீழே வர ப்ரோ. அவன் ஒருத்தன் வரான் ப்ரோ. புஷ் பண்றான். நான் பாத்துக்கிறேன். ஒரு பேக்கப் கொடுத்துக்கிறேன் வருங்க. Get to the safe zone. இதோ பாத்து முன்னாடி தான் வந்திருக்கான் ப்ரோ. எனிமி பக்கத்துல ஒருத்தன் இருக்கான் ப்ரோ. ஐயோ இங்க முன்னாடி தான். Enemies ahead. நிமிஷம் ராஜா ரிவே பண்ணுங்க ப்ரோ. 2 நாக் Enemies பண்ணிருக்கேன் ahead. ப்ரோ. 2 நாக் பண்ணிருக்கேன் நானு. ஐயோ என்ன அடிச்சான். ஏய் நம்பர் 4 அங்க இருக்க படுத்துர்க்கான் பாரு. வந்துட்டான் பாரு. வரான் பாரு. ஏய் 4 அட்ரா. நைஸ் அட்ரா. ஆடா டேய் என்னடா டேய் ஷிட்.